Friends, welcome to my channel. In this video, we are going to discuss the editorials of The Hindu, that is October 23rd and 24th. See friends, yesterday I found only one editorial to be important and all other were self-explanatory in nature, and if you consider those articles from the UPSC point of view, then it was not important. Fine. So what I decided is I will combine the editorial analysis of October 23 and 24 and will present in a single video. So friends, yesterday the important article was unacceptable fetters. Fine. So this article is based upon an ordinance which was passed in Rajasthan. So in the article and main deep analyze panla, I have taken this article with the background, and if you consider today, then you have many articles which are important. So the first article which we will see today is with respect to facts and fiction. So this article is with respect to the Mersal movie. So I hope everyone know Mersal movie na enna therinjirukom, what is the issue which is going on around Mersal movie therinjirukom. So in the article namma paakala, and on a different trajectory. So even this article is important. Naxal Bari abdin solittu or place irukku West Bengal la. So anga nadandha incident pathi pesranga, adanal indha article namma paakalam. And Brink Manship in Spain. So I hope everyone should know, if you follow the newspaper, then the Catalonians are seeking for a referendum to come out of Spain, Seringla. So this article is with respect to that. I will try to give a glimpse of this article, and economic growth and alternative view. So even we will discuss this article, fine, and with or without the veto. So this article is with respect to the Security Council. So United Nations Security Council's la nariya reforms eduthu varano appdin solittu base panni vandirukra article. So even we will discuss this article, fine. So coming to the first article, unacceptable fetus. So friends, before going into this article, we will look the background. So enna achina, the state government of Rajasthan, they passed an ordinance. So and the ordinance la avanga enna pannanga na, they made it mandatory to obtain a government sanction. Adavud simple ah sollona enna na, if or former judge irukara illa magistrate irukara illa or public servants irukanga, they are performing their duty, seringla. But however, or allegation avanga mela irukna, then avangala investigate pandradhukaga government sanction venuma, puridhungla. So they passed an ordinance which made it mandatory to obtain a government sanction for investigating public servants, fine. So see, obviously idu vandu duty action mela da irukum, fine. So if you found any public servant to be misleading or to be manipulating, then in order to investigate that government official or public servant, you need to obtain a sanction from the government, from the Rajasthan state government, fine. So this was the ordinance which was passed. See, in the ordinance pass pannirundalum paravalla, however what they did was, even they restricted media. So enna sonnanga na, if any media persons, fine, so if they disclose the identity of the public servants till the sanction is obtained, then even they can be punished for that. புரியுதுங்களா? So media person sanctions வர வரைக்கும் அவங்க மேல ரிப்போர்ட் கூட எடுக்க முடியாதான். So no one should publish, print or provide information or any sort of details about the public servant. And if anyone found violating this restriction, that is anyone if he prints, publish or gives the detail of the public servant, then he will be punished for 2 years and he will be imprisoned as well as fined under section 5 of the particular ordinance, fine. So I hope one could get my point. So simple ah solrana enna na, Rajasthan government passed an ordinance, and that ordinance made mandatory that government sanction is important. And even if any media persons reporting that, or if any media persons bring out information about the particular person before the government sanction, then he will be punished for that. I hope the background is clear. So coming to the article, so in the article enna solranga na, indha mari or ordinance pass pandrathu is a threat to the media freedom, and even it is a threat to the public right to know. And even the article say that if it is a genuine measure in order to prevent an honest officer, then yes, it can be welcomed. No one can object that or deny that. See, Rajasthan government enna sollirundanga na, the reason for bringing these sort of ordinances is because we want to prevent honest officers. We want to give them a free hand so that they can do their work without any public pressure. Abdin solittu Rajasthan government sollirundanga. So in the article enna solranga na, neenga honest officer ah prevent pannanum, avangala insult pannama paathukonum abdin solringa. Yes, good. But however, idha violate pandravangala 2 varsham prison term la porringa theriyuma. So media reporting ah vandu neenga curb pandringale, so idhu endha alavukku nyayam abdin solittu kekranga, puriyudhungala? So there is no
ஜஸ்டிஃபிகேஷன் ஃபார் தட் அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. அண்ட் ஈவன் செக்ஷன் 228B ஆஃப் தி இந்தியன் பீனல் கோட பத்தி பேசுறாங்க. அண்ட் ஈவன் இந்த இந்தியன் பீனல் கோடு கூட இதே தான் சொல்லுதான். ஸோ ஒரு ஆக்ட் விச் இஸ் டன் அகேன்ஸ்ட் அண்ட் அபிஷியல் ஃபங்க்ஷன் அண்ட் அந்த மாதிரி ஆக்ட்னால ஒரு பப்ளிக் ஆஃபீஸர் இஸ் அஃபெக்டட்னா தென் இட் இஸ் அ த்ரெட் டு தி மீடியா அண்ட் தி விசில் ப்ளோவர். ஸோ இந்த செக்ஷன் 228லாம் அவசியம் இல்லை. ஸோ திஸ் ஆர்டிகல் சே திஸ் ஆர்டினன்ஸ் இஸ் அன் அன்ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ ஒரு லெஜிட்டிமேட் ஜேர்னலிசம் அண்ட் ஆக்டிவிசம் மேல இருக்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான் இந்த ஆர்டினன்ஸ் அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றேன். ஸோ இந்த ஆர்டிகல் வந்து நான் கொடுத்த பேக்ரவுண்ட் பேசுறாங்க. ஸோ என்ன செய்யறாங்கன்னா கிரிமினல் லா ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணாங்க. ஸோ அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னா ப்ரையர் சாங்ஷன் இல்லாம நீங்க பண்ணக்கூடாது. அண்ட் ஈவன் பப்ளிக் சர்வன்ஸ் என்ஜாய் தி சேஃப்டி ஆன் தி சேம் லைன்ஸ். ஸோ இது எதை பேஸ் பண்ணி பண்ணிருக்கிறாங்கன்னா செக்ஷன் 197 ஆஃப் தி கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் அண்ட் ஈவன் செக்ஷன் 19 ஆஃப் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் 1980. ஸோ இதை ரெண்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணிருக்கிறதா இந்த ஆர்டிகல் சொல்றேன். பிளஸ் இந்த மாதிரி ஆர்டினன்ஸ் பாஸ் பண்றதுனால ஈவன் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கெனாட் ப்ரோப் அன் ஆஃபீஸர், சரிங்களா? ஸோ அன்டில் ஆர் அன்லெஸ் ஹி ஹேவ் அன் ப்ராப்பர் எவிடன்ஸ் ஹி கெனாட் ப்ரோப் அன் பப்ளிக் அஃபீஷியல். ஏன்னா சாங்ஷன் வேணும். சாங்ஷன் வேணும்னா உங்களுக்கு வந்து எவிடன்ஸ் இருந்தா தான் சாங்ஷனே கிடைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், புரியுதுங்களா? ஸோ இன்வெஸ்டிகேஷன் கூட இதை கர்வ் பண்ணிடும் அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றேன். பிளஸ் திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் அ பனிஷ்மெண்ட் ஃபார் தி டிஸ்க்ளோஷர், அதாவது ஒரு மீடியா பர்சன்ஸ்க்கு மேல பேஸ் பண்ணி பனிஷ்மெண்ட் எடுத்துட்டு வர்றது வந்து திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. அண்ட் இந்த ஆர்டினன்ஸ்ல வந்து இந்த சாங்ஷன்ஸ் கொடுக்கறது தெரியுமா? ஸோ இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் நீங்க போய் ஒரு பப்ளிக் அஃபீஷியல் அப்ரூவ் பண்ணோம்னா தென் யூ நீட் டு ஹேவ் கவர்மெண்ட் சாங்ஷன். ஸோ கவர்மெண்ட் சாங்ஷன் எவ்வளோ நாளில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 180 டேஸ்க்குள்ள ராஜஸ்தான் கவர்மெண்ட் கொடுப்பாங்களாம், சரிங்களா? அண்ட் இது வந்து மகாராஷ்டிராலையும் இந்த மாதிரி ஒரு லா பாஸ் பண்ணாங்க. மகாராஷ்டிராவில் வந்து 90 டேஸ் தான் இருந்ததுதான் ஃபைன். ஸோ இது எடுத்துருக்கிறது வந்து ராஜஸ்தான் கவர்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்ட்டான ஒரு ஆக்ட். அண்ட் திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் ஈவன் பனிஷ்மெண்ட், அதாவது இந்த மீடியா டிஸ்க்ளோஷர் இருக்கு தெரியுமா, ஸோ இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் எடுத்துட்டு வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றாங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அகைன் ஐ வுட் லைக் டு ஆட் ஃபியூ இன்ஃபர்மேஷன். சி ஈவன் பிஃபோர் 1 month or 2 கர்நாடகாலையும் ஒரு பில் பாஸ் பண்ணாங்க. ஸோ அங்க என்ன பில் பாஸ் பண்ணாங்கன்னா எனி மீடியா பர்சன் ரைட்டிங் அ டிஸ்கிரிமினேட்டரி ஆர்டிகல் அகைன்ஸ்ட் தி மெம்பர் ஆஃப் தி லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஆர் ஸ்பீக்கர் வில் பி பீனலைஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில் ஒன்று பாஸ் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ ஈவன் இட் இஸ் அகைன்ஸ்ட் அ மீடியா பர்சன், சரிங்களா? ஐ ஹோப் யூ கேன் கோ ரிலேட் தி இஷ்யூ. அண்ட் கம்மிங் பேக் டு தி ஆர்டிகல், இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே இந்த மாதிரி ரூல் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது என்னன்னா ஒரு சிபிஐ லெவல் இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும், ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல் ஆஃபீஸரை சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னா தென் ஆல்சோ ஒன் நீட்ஸ் டு ஹேவ் அ கவர்மெண்ட் சாங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துட்டு வந்திருந்தாங்க ஏற்கனவே ரூல் அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. பட் However, this rule was struck down by the Supreme Court in the year 2014. So, அப்போவே சுப்ரீம் கோர்ட் வந்து இதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ இதை பாஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டனியை எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. சி ஆப்வியஸா இந்த மாதிரி கேஸ் கோர்ட்டு கிட்ட போச்சுன்னா தென் இட் மே டெர்மேட் இன்வேலிட், சரிங்களா? ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஹவ் ஆல்ரெடி ஸ்ட்ரைக் டவுன் அ சிமிலர் சார்ட் ஆஃப் ஆக்ட் விச் வாஸ் பாஸ்ட் பை தி கவர்மெண்ட். அண்ட் ஈவன் வென் ஸ்ட்ரைக்கிங் டவுன் சச் சார்ட் ஆஃப் ப்ரொவிஷன் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து ஒரு ஆன்டி கரப்ஷன் லெஜிஸ்லேஷன் வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுது. சோ இஃப் யூ வாண்ட் டு பாஸ் அ பில் ஆர் இஃப் யூ வாண்ட் டு பாஸ் எனி ஆக்ட் அகைன்ஸ்ட் கரப்ஷன்னா தென் இந்த மாதிரி ஒரு ரூல் வந்து இட் இஸ் அகைன்ஸ்ட் தி பர்டிகுலர் ப்ரொவிஷன் ஆஃப் கர்பிங் கரப்ஷன் அண்ட் ஈவன் இட் பிளாக்ஸ் தி ட்ரூத். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஆன்டி கரப்ஷன் லெஜிஸ்லேஷன் இன் இந்தியா இஸ் இன் அ ஸ்டேட் ஆஃப் அன்அக்செப்டபிள் ஃபிளக்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஆன்டி கரப்ஷன் லெஜிஸ்லேஷன் எடுத்துட்டு வர விருப்பமே பட மாட்டேன்றாங்க. ஸோ தே ஆர் நாட் அக்செப்டிங் அ லெஜிஸ்லேஷன் ஃபார் ஆன்டி கரப்ஷன் அப்படின்னு தெரியறதா இந்த ஆர்டிகல் சொல்றாங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த ஆர்டிகல் வந்து கரப்ஷனை பேஸ் பண்ணி கொஞ்சம் பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா இந்தியால வந்து இன்னும் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கு விச் நீட்ஸ் டு பி ரீடிஃபைன்ட் அண்ட் ஈவன் லோக்பால் ஆக்ட் is one sort of thing which is yet to be operationalized. So friends, ungalku lokpal act pathi enna therinum, seringla? And I would suggest you to make a separate note for lokpal, seringla? So lokpal vandu romba periya topic, probe into the background of lokpal, fine? So even lokpal is yet to be operationalized. So in the article enna solranga na it is now time for the center to look into the anti corruption legislation and it is time to bring in a strong body which punishes the corrupt and there is also a need to protect the honest people as well as one needs to bring a time bound public service
என்ஷூரிங் விசில் ப்ளோவர் சேஃப்டி. அண்ட் இதுக்கு கம்மி கவர்மெண்டோட ஸ்டான்ஸ் இருக்கக்கூடாது வித் ரெஸ்பெக்ட் டு தி கரப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல முடிச்சிடுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், திஸ் எக்ஸாம்பிள் ஆர் திஸ் ஆர்டிகல் கேன் பி யூட்டிலைஸ்ட் பை யூ இஃப் அ க்வெஸ்டின் கம் வித் ரெஸ்பெக்ட் டு தி மீடியா. சரிங்களா? ஸோ யூபிஎஸ்சியில் இந்த வருஷம் இஃப் யூ ஆர் ரைட்டிங் மீன்ஸ் தென் அ க்வெஸ்டின் ஆன் தி மீடியா இஸ் பவுண்ட் டு கம். சரிங்களா? ஸோ மெனி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் ஆர் கோயிங் இன் ஃபார் ரெஸ்ட்ரிக்டிங் தி மீடியா. ஆஸ் ஐ டோல்ட் யூ பிஃபோர், ஒன் எக்ஸாம்பிள் இஸ் அ கர்நாடகா அசம்பிளி பாஸ்ட் இன் லெஜிஸ்லேஷன். ஈவன் கௌரி லங்கேஷ் டெத் கேன் பி ஒன் சார்ட் ஆஃப் இஷ்யூ. அண்ட் ஈவன் இப்போ ராஜஸ்தான் கவர்மெண்ட் பிரிங்கிங் இன் சாங்ஷன் அண்ட் அட் தி சேம் டைம் கர்பிங் தி மீடியா பீப்புள். ஸோ திஸ் சினாரியோ டிபிக்ஸ் தட் த கவர்மெண்ட் வாண்ட்ஸ் டு ஹாவ் எ ஹோல்ட் ஆர் வாண்ட் டு கண்ட்ரோல் தி மீடியா. சரிங்களா? ஸோ மீடியா இன்ஃப்ரின்ஜ்மெண்ட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி யூ டெவலப் பாயிண்ட்ஸ். அண்ட் இதுக்கு கன்க்ளூஷன் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் இன்டர்பிரிட்டேஷன். சரிங்களா? ஸோ ஜுடிஷியல் இன்டர்பிரிட்டேஷன் இருந்ததுன்னா ஆப்வியஸா ஜஸ்டிஸ் வில் பி ரிஸ்டோர்ட் ஃபைன். அண்ட் ஈவன் ஒரு ரெகுலேட்டிங் மெக்கானிசம் வரும் ஃபைன். ஸோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல் ஃப்ரெண்ட்ஸ். We'll move to the next article. That is today's editorial, Facts in Fiction. So I hope everyone knows what is the meaning of in fiction. சரிங்களா? அண்ட் மெர்சல் மூவியும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த இஷ்யூ பற்றியும் உங்களுக்கு பேக்ரவுண்ட் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த ஆர்டிகல் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டீங்கன்னா, தென் நீங்கள் அந்த ஃபிக்ஷனை எப்படி பார்ப்பீங்க? வெதர் யூ வில் சீ தட் ஃபிக்ஷன் ஆஸ் அ இன்ஃபர்மேஷன் ஆர் வெதர் யூ வில் சீ தட் ஃபிக்ஷன் ஆஸ் அ இமேஜினேஷன். ஸோ இதை வந்து ஒரு அன்டினயபிள் ட்ரூத், ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்களா, இல்ல a great art, it's a good imagination அப்படினு சொல்லிட்டு யோசிப்பீங்களா? And இதுக்கு ஆன்சர் வந்து the present government stands with respect to the Mersal movie in Tamil Nadu. சரிங்களா? So என்ன நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Senior political leaders of a particular party is against the movie and they want few deletions of particular scenes in that movie. So என்னன்னா, Mersal movie ல goods and service tax பத்தியும் and the present situation of healthcare system in India, so இத பத்தியும் information இருக்கு. And அந்த information வந்து ஒரு incorrect information, those are factually incorrect. So GST வந்து factually incorrect ஆ இருக்கான். And ஹெல்த் கேர் சிச்சுவேஷனை பத்தி சொல்லிருக்காங்க இல்லையா, இது வந்து கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி இருக்கான். So அதனால நீங்க சீன்ஸை டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஆர்கியூ பண்றாங்க. So இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, இட் இஸ் a threat to the freedom of expression. So freedom of expression அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்களாலே, இட் ஹாஸ் மெனி ஃபார்ம்ஸ். So there are many forms of expressing your views. சரிங்களா? So art இருக்கு, movies இருக்கு, news இருக்கு, academic publishing இருக்கு, organized civil groups, NGOs and even my YouTube channel. So everyone has a freedom of expression and government curbing a particular movie is a threat to the freedom of expression அப்படினு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. Plus இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நிறைய நாளாவே பார்த்துட்டு வாங்கல, ஒரு செல்ஃப் ஐடென்டிஃபைடு குரூப்ப வந்து டார்கெட் பண்றாங்க. And they are even offended by that. So they are even hurt because they are targeted. And அவங்களை எதுக்கு டார்கெட் பண்றாங்கன்னா, because they share their imagination with respect to their culture, with respect to communal heritage, sentiments, religion, caste, language, geography. So in the factors வச்சு ஒரு இமேஜினேஷனை ஹர்ட் பண்றாங்க. அண்ட் அந்த ஆர்ட்டை இல்லது அந்த மூவியின் பர்டிகுலரை ரொம்ப இன்சல்ட்டும் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. அண்ட் ஈவன் இந்தியன் பீனல் கோட்ல கூட நிறைய செக்ஷன்ஸ் இருக்கு விச் ஆர் கான்ட்ரவர்ஷியல். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 153A ஆஃப் தி இந்தியன் பீனல் கோட். ஸோ இந்த 153A செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பர்டிகுலர் குரூப்புக்கு அகைன்ஸ்டா நீங்க எனிமிட்டி காமிக்கிறீங்கன்னா, ஸோ எனிமிட்டினா ஹாஸ்டிலிட்டி ஆர் அப்போசிஷன். சரிங்களா? ஸோ இஃப் யூ ஆர் ஃபோக்கசிங் எனிமிட்டி அகைன்ஸ்ட் அ பர்டிகுலர் செக்ஷன் ஆஃப் குரூப் தென் யுவர் ஒர்க் கே நாட் பி ப்ரமோட்டட். அதே மாதிரி நீங்க ஒரு ரிலிஜியன் பிலீஃப இன்சல்ட் பண்றீங்கன்னா தென் அந்த ஆர்ட் ஒர்க்கு ப்ரொஹிபிட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து 295A ஆஃப் தி ஐபிசி. சரிங்களா? சி இந்த ஐபிசி எல்லாம் தேவையில்லை அன்டில் ஆர் அன்லஸ் யூ ஆர் எ லாயர். ஃபைன். பட் ஹவர் யூஸர் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பேசிஸ்ல ஒரு இமேஜினேஷனை இல்ல ஒரு ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனை கர்ப் பண்றது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிங்களா? தென் இப்போ இந்த செக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லையா, இந்த செக்ஷன்ஸ் மேனிபுலேட் பண்ணி நிறைய விதத்துல யூஸ் பண்றாங்க. ஸோ இப்போ ஐ கேன் கிவ் யூ அன் எக்ஸாம்பிள். இஃப் யூ வாட்ச் ஹிந்தி மூவிஸ் தென் யூ ஹேவ் நோன் தட் பத்மாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ தெர் இஸ் அகைன் க்ரோயிங் அலிகேஷன் அகைன்ஸ்ட் தி மூவி தட் இட் இஸ் அகைன்ஸ்ட் தி சென்டிமெண்ட்ஸ் ஆஃப் தி ரஜ்பூட்ஸ். ஸோ அதனால ஒரு ஹெவி ப்ரொட்டஸ்ட் நடந்துன்னு இருக்கு இன்னன் அரௌண்ட் ராஜஸ்தான். அண்ட் ஈவன் தமிழ் மூவிஸ் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நீங்க பார்க்க முடியும், அண்ட் எஸ்பெஷலி வித் ரெஸ்பெக்ட் டு கமலஹாசன் மூவிஸ். ஸோ இதுல என்ன தெரியுதுன்னா, லாவை மேனிபுலேட் பண்ணி ஒரு ஒர்க்கை தடுக்கிறாங்க. ஃபைன். பட் ஹவர் இப்போ பிரசன்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் விச் இஸ் டூயிங் அகைன்ஸ்ட் திஸ் மெர்சல் மூவி, இது வந்து ஹாஸ் ரீச் இட்ஸ் ஹைட்ஸ் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு
ஒர்க் ஹாஸ் கிராஸ்டு தி லிமிட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம் இது. பிளஸ் என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு லாலையும் கிரிட்டிசிசம் ஆஃப் தி கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணணும்னு சொல்றதே இல்லையா, சரிங்களா? சோ இப்போ என்ன அலிகேஷன் இருக்கிறாங்க, பிரசன்ட் ஹெல்த் கேர் சிஸ்டம் பத்தி சொல்றாங்க, இட் இஸ் கிரிட்டிகல் டு தி கவர்மெண்ட் அப்படின்றாங்க. சோ இஃப் அன் ஒப்பீனியன் இஸ் கிரிட்டிகல் டு தி கவர்மெண்ட், வெதர் இட் இஸ் மேண்டேட்டரி தட் வி ஷுட் பேன் தட், புரியுதுங்களா? சோ இட் மே பி இன் தி ஃபார்ம் ஆஃப் நியூஸ் பேப்பர் ஆர் இன் தி ஃபார்ம் ஆஃப் ஃபிலிம், அண்ட் திஸ் மூவி ஹேப்பன்ஸ் டு பி அ பியூர் ஒர்க் ஆஃப் ஃபிக்ஷன். அண்ட் சரி, இப்போ இது ஜிஎஸ்டி பத்தி நிறைய ட்விஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? சோ ஜிஎஸ்டி இஸ் அ குட் ரிஃபார்ம் விச் இஸ் பாட் அவுட் பை தி கவர்மெண்ட். சி, வி கேன் டாக் அபவுட் தி பாசிட்டிவ்ஸ், ஃபைன். சோ இதை வந்து அவங்க ட்விஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? யூ லீவ் இட் டு தி ஆடியன்ஸ் ஆர் யூ லீவ் இட் டு தி ஃபிலிம் கிரிட்டிக்ஸ், அவங்க பாத்துப்பாங்க. இதுக்காக கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அவசியமும் இல்லை. அண்ட் நீங்க எல்லாம் இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தென் சினிமால ஃபேரி டெய்ல்ஸே இருக்காது, அண்ட் ஒரு ஆர்ட்ல ஹியூமரே இருக்காது, அண்ட் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தையே இருக்காது. சோ ஹைப்பர்போல் அப்படின்னு இருக்காங்க. சோ ஹைப்பர்போல்னா மேக்னிஃபிகேஷன், ஃபைன். சோ பிரம்மாண்டம் என்றதே இருக்க முடியாது ஒரு மூவில, ஏன்னா நீங்க எல்லாத்துலயும் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்களே அப்படின்றாங்க. சோ ஈவன் என்ன சொல்றாங்கன்னா, த ஃபிலிம் மேக்கர்ஸ் ஹாவ் பீன் அட்டாக்ட் பை தி கவர்மெண்ட், தே ஹாவ் பீன் அஃபெண்டட், பட் ஹவ்எவர் த சப்போர்ட் விச் த ஃபிலிம் ஹஸ் காட் அண்ட் த பப்ளிக் கான்பிடன்ஸ் இன் தி ஃபிலிம் இஸ் ஃபைட்டிங் அகைன்ஸ்ட் தி கவர்மெண்ட் அப்படின்றாங்க. அண்ட் இப்போ வந்து த கவர்மெண்ட் வின்னிங் ஓவர் தி ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து ஒரு அன்ஃபேவரபிள் ஃபேக்டரா தான் தெரியுது. சோ அந்த சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தெரியல. சோ பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து இது ஒரு வெற்றியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல்ல முடிச்சிடறேன். ஃபைன். சோ ஃப்ரெண்ட்ஸ், யூபிஎஸ்சி டைமென்ஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா தென் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ல நீங்க இந்த எக்ஸாம்பிளை யூஸ் பண்ணலாம். சோ கவர்மெண்ட் கர்பிங் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் வந்து நீங்க இந்த பேசிஸ்ல கிரிட்டிசைஸ் பண்ணலாம். இல்ல நம்ம ஏற்கனவே பார்த்தோம் தெரியுமா, கவர்மெண்ட் வாண்ட் டு கர்ப் தி மீடியா. சோ ராஜஸ்தான் கவர்மெண்ட் சாங்ஷன், கர்நாடகா கவர்மெண்ட் அசம்பிளில லெஜிஸ்லேஷன் பாஸ் பண்ணது, அண்ட் ஈவன் நீங்க இந்த மெர்சல் மூவியை கூட எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். சோ என்ன எழுதலாம், பேஸ்ட் அப்பான் தி ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ், ஆர் ஒரு ஃபிக்ஷனை வந்து இமேஜினேஷனா பார்க்காம இன்ஃபர்மேஷனா பாக்குறாங்க. சோ இது எல்லாமே வந்து ரிஃபார்ம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஃபைன். சோ இட் இஸ் அப் டு யூ ஹவ் யூ எஃபெக்டிவ்லி யூட்டிலைஸ் தீஸ் பாயிண்ட்ஸ், சரிங்களா? சோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் கமிங் டு தி நெக்ஸ்ட் ஆர்டிகல் ஆன் நக்சல் பாரி மூவ்மெண்ட். சோ இட்ஸ் அன் எக்ஸலன்ட் ஆர்டிகல் விச் இஸ் ரிட்டன் பை என் கே நாராயணன், ஹூ ஹேப்பன்ஸ் டு பி தி ஃபார்மர் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அண்ட் ஈவன் இஸ் ஃபார்மர் கவர்னர் ஆஃப் வெஸ்ட் பெங்கால். சோ ஃப்ரெண்ட்ஸ், பிஃபோர் கோயிங் இன் டு திஸ் ஆர்டிகல், இந்த நக்சல் பாரி மூவ்மெண்ட் பத்தி உங்களுக்கு தெரியணும், சரிங்களா? சோ இன்டர்னல் செக்யூரிட்டில இட் இஸ் அன் இம்பார்ட்டன்ட் இஷ்யூ, அண்ட் இட் ஹாஸ் தி ஹையஸ்ட் பாசிபிலிட்டி டு பி ரிஃப்ளெக்டட் இன் தி யூபிஎஸ்சி பிரிலிம்ஸ் அஸ் வெல் அஸ் இன் மெயின்ஸ். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நக்சல் பாரி மூவ்மெண்ட்னா பெசன் மூவ்மெண்ட்ஸ், சரிங்களா? சோ பெசன் மூவ்மெண்ட்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு பிரிலிம்ஸ்லயும் க்வெஸ்சன் கேட்கலாம். ஸ்பெக்ட்ரம் புக் இருந்ததுன்னா அதுல பெசன் மூவ்மெண்ட்ஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஐடியா வரும். ஃபைன். அண்ட் ஈவன் இன் மெயின்ஸ் நக்சல் பாரியை பேஸ் பண்ணி டைரக்டா க்வெஸ்சன் கேட்கலாம் இன்டர்னல் செக்யூரிட்டில, ஆர் ஈவன் போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டைமென்ஷன்ல கூட இந்த க்வெஸ்சனை கேட்கலாம், சரிங்களா? சோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டிகல் போறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட பாத்திரலாம். சோ சும்மா கதை மாதிரி தெரிஞ்சுக்கலாம். சோ என்னன்னா, இந்த நக்சல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, இதோட ஆரிஜினேஷனே இந்த நக்சல் பாரி இன்சிடென்ட் தான், சரிங்களா? சோ நக்சல் பாரி ஹேப்பன்ஸ் டு பி எ பிளேஸ் இன் வெஸ்ட் பெங்கால். சோ வெஸ்ட் பெங்கால்ல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டார்ஜிலிங் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. சோ டார்ஜிலிங் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த நக்சல் பாரி இட்ஸ் அ பிளேஸ். அண்ட் இங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 1967 இங்க போலீஸ் ஃபயரிங் நடந்தது, சரிங்களா? சோ போலீஸ் ஃபயரிங் ஆன் தி ஃபார்மர்ஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதுவும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ ஜமீன்தாரி சிஸ்டம் வாஸ் ப்ரிவெயிலிங் இன் இந்தியா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ். ஹவ்எவர் தி கான்ஸ்டிடியூஷன் அபாலிஷ்டு தி ஜமீன்தாரி சிஸ்டம், இட் வாஸ் ப்ரிவெயிலிங் இன் தி சொசைட்டி, சரிங்களா? சோ எக்கனாமிக் கோஹர்ஷன், காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஆர் காஸ்ட் எக்ஸ்ட்ரீமிசம் பேஸ்ட் ஆன் தி டிஃபரன்சியேஷன், இதெல்லாம் கண்டிப்பா இருந்தது தான். சோ இட் வாஸ் ப்ரிவெயிலிங் இன் தி சொசைட்டி, அண்ட் இதோட அவுட்கம் தான் இந்த நக்சல் பாரி மூவ்மெண்ட். சோ என்ன ஆச்சுன்னா, ட்ரைபிள் பீப்புளுக்கு வந்து ஒரு ஜுடிஷியல் ஆர்டர் கிடைச்சிருந்தது. சோ ட்ரைபிள் பீப்புள் ஆர் தி ஃபார்மர்ஸ், தே காட் தி ஜுடிஷியல் ஆர்டர் தட் ஓகே தே கேன் ப்ளவ் தேர் லேண்ட் அண்ட் தே கேன் ஹேவ் தேர் ஓன் ஷேர். பட் ஹவ்எவர் லேண்ட் லார்ட்ஸ் வந்து அந்த ஷேர்ஸ் வந்து டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, தட் தே ஹேவ் டு பே தம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஈவன் த ஃபார்மர்ஸ் வேர் அட்டாக்ட் பை தி லேண்ட் லார்ட்ஸ், அண்ட் இதுக்கு அகேன்ஸ்டா ரிட்டாலியேட் பண்ணது தான் இந்த மூவ்மெண்ட். சோ இந்த மூவ்மெண்ட்ல என்ன பண்ணாங்கன்னா, ட்ரைபல்ஸ் ரெஃப்யூஸ்ட் டு பே தேர் ஷேர் ஆஃப் தேர் ப்ரொடியூஸ் அண்ட் ஈவன் தே லெஃப்டட் தி என்டையர் ஸ்டாக் ஃப்ரம் தி கிரானரிஸ் ஆஃப் தி லேண்ட் லார்ட்ஸ், சரிங்களா? சோ இது அப்புறம் வந்து வயலண்டா டர்ன் ஆக ஆரம்பிச்சது. எவ்ரி ஒன் ஸ்டார்டட் சப்போர்ட்டிங் தி ஃபார்மர்ஸ், அதாவது ஃபார்மர்ஸ் குரூப்பே. சோ ஃபார்மர்ஸ், ட்ரைபல் பீப்புள், தலித்ஸ் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க. சோ ஒன்னா சேரும் போது என்னாச்சுன்னா, இன் ஆர்டர் டு மெயின்டைன் லா அண்ட் ஆர்டர், ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க என்ன டிசிஷன் எடுத்தாங்கன்னா, தே ஆர்டர் போலீஸ் ஆக்ஷன். அண்ட் அந்த போலீஸ் ஆக்ஷன் அப்போ என்னாச்சுன்னா, பர்சன் அதாவது ஃபார்மர் ஷார்ட் அண்ட் போ அண்ட் ஆரோ ஆன் தி போலீஸ் அண்ட் இதுக்கு அகேன்ஸ்டா போலீஸ் வந்து ஃபயரிங் ஓபன் பண்ணிடுச்சு. அண்ட் நியர்லி அபவுட் 15-20 பீப்புள் வேர் கில்ட். அண்ட் ஹவர் அப்போ வந்து அந்த நக்சல் பாரி மூவ்மெண்ட் இனிஷியேஷன் நடந்ததுல இட் வாஸ் கண்ட்ரோல்டு பிகாஸ் ஆஃப் தி போலீஸ் ஃபயரிங். பட் ஹவர் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் என்னாச்சுன்னா, தட் மூவ்மெண்ட் கெயின்ட் அ லாட் ஆஃப் சப்போர்ட் அண்ட் இது வந்து ஒரு ரெவல்யூஷனுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தது. ஸோ ஒரு கம்யூனலிஸ்டிக் ரெவல்யூ
ரெவல்யூஷன் கூட சொல்லலாம், சரிங்களா? அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இங்க உங்களுக்கு சாரு மஜுமதார் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரியணும், சரிங்களா? சோ சாரு மஜுமதார் ஹேப்பன்ஸ் டு பி அ பர்சன் ஹூ இஸ் அ கம்யூனலிஸ்ட், அண்ட் அவர் வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாவோஸ்ட் தாட்ஸ் வச்சிருக்கிறவர், சரிங்களா? அண்ட் அவரோட ஃபேமஸ் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹிஸ்டாரிக் 8 டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து அவரோட ஒரு ஃபேமஸ் ரைட்டிங்ஸ். ஃபைன். சோ இந்த ஹிஸ்டாரிக் 8 டாக்குமெண்ட்ஸ் ஃபார்ம் தி ஐடியாலஜிக்கல் பேசிஸ் ஃபார் திஸ் நக்சலைட் மூவ்மெண்ட். அண்ட் ஈவன் நவ் இந்த சாரு மஜுமதார் தான் நம்ம ஃபாதர் ஆஃப் நக்சலிசம் அப்படின்னு கூட சொல்றோம். அண்ட் ஹி ஹேப்பன்ஸ் டு பி தி ஃபர்ஸ்ட் மாவோயிஸ்ட் இன் இந்தியா. ஃபைன். சோ see friends, wherever revolution happens, a leader will emerge. நம்ம ஜல்லிக்கட்டில் தான் இல்லை, மற்றபடி ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா a leader will emerge. Fine. So, இப்படி வந்தவர் தான் சாரு மஜுமதார். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு கம்யூனலிசம் பற்றி தெரியணும். ஸோ நக்சலிசம் அப்படின்னு சொல்கிறது வந்து இட் இஸ் அசோசியேட்டட் வித் கம்யூனலிசம். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு கொடுக்குறேன், ஹிஸ்ட்ரி எடுக்க பார்க்குறேன், ஸோ தட் யூ குட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் ஆர்டிக்கல் இன் அன் எஃபெக்டிவ் மேனர். ஒரு ஹோலிஸ்டிக்கான பிக்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஃபைன். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா, கம்யூனலிஸ்டிக் பார்ட்டி இன் இந்தியா எப்போ ஃபவுண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1920s ஃபார்ம் ஆச்சு. ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன் ஆர்டர் டு பிரிங் தி கம்யூனிஸ்ட் ரெவல்யூஷன் இன் இந்தியா. அண்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தே ஸ்டார்டட் ஆர்கனைசிங் பீப்பிள் அரவுண்ட் them, they started mobilizing workers, and even All India Trade Union Congress is controlled by these communalistic people, seringla. And however, before independence, seringla, so 1940s 1930s la lam pathinga communalistic party vandu or majority form la varam mudiyala because they were cornered because of their ideologies. And even Quit India movement la padichirundinga theriyum, they were cornered politically and also because of the ideologies, seringla. So ungalku therinjirukano nenikiren, Quit India movement neither supported the communalistic parties, and even they neither supported the princely states, and even Hindu Mahasabha was not supported by the Quit India movement, and even communalistic party opposed to the Quit India movement, seringla. And even before independence you could see many sort of communalistic risings. So 1947 la Telangana uprising paakala, farmer struggle, and even Tibaga movement is one sort of thing. West Bengal la nadandhathu Tibaga movement, seringla. So communalism was there, but however idoda emergence eppo appdin solla paathina 1960s kapram dhaan. So yeah, 1960s kapram na Indo China war nadandhathu 1962 la. I hope you should know about the Aksai Chin region Indo China war nadandhathu. And appo enna aachuna, or a difference emerge aaga aarambichathu. So a difference among the communalistic parties. So or ideological fight enna na, whether we have to support China or whether we have to support Russia. Yana neenga communalism illa Maoist idoda root cause enga appdin solla paathinaale Russia China da, seringla. So during the Indo China war, India was supported by Russia. Fine. So communalistic party had a ideological difference whether we should support Russia communalism or Chinese communalism, seringla. So this led to the split in the political party, and enna chena CPI Marxist appdin solla emerge aaga aarambichanga. So in the CPI Marxist vandu pro Chinese, so avanga Chinese ku support pandravanga, and the parent CPI remained pro Soviet. So CPI la irundhu veliya vandadha CPI Marxist, CPI Marxist vandu Chinese support pannanga, seringla. And even in the CPI Marxist contested elections in West Bengal, seringla. And elections ku apuram they formed or united front appdin solla form pannanga West Bengal la. West Bengal la form panni even they were ruling the state, and even many political ideological difference emerged in the CPI Marxist, seringla, because of charu mazumdar, who happens to be a dominant ideologistic person, and he had many difference of opinion, I would say, and all were revolutionary in nature. So he resorted for something, a violent form of protest, and even he started accusing others, even the Communist Party of India, that is the original Communist Party of India, that in the நக்சல்பாரி மூவ்மெண்ட் நடந்த ரீசனே நீங்க மறந்துட்டீங்க. ஏன்னா நக்சல்பாரி இன்சிடென்ட், அதாவது அந்த போலீஸ் ஃபயரிங் சொன்ன இல்லையா, அது நடக்கும்போது ஹி வாஸ் லீடிங் தி பெசன்ஸ், ஹி வாஸ் லீடிங் தி மூவ்மெண்ட், அண்ட் ஓவர் தி பீரியட் ஆஃப் டேஸ் ஹி வாஸ் அக்யூசிங் தட் ஓகே நம்மளுடைய பேசஸ் நீங்க மறந்துட்டீங்க, ஃபார்மர்ஸ் ரெவல்யூஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹி வாஸ் அக்யூசிங் அதர்ஸ். அண்ட் ஓவர் அ பீரியட் ஆஃப் டேஸ் மெனி டிஃபரன்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் எமர்ஜ், பட் இதோட இம்ப்ளிகேஷன்ஸ் வேர் ஸ்ப்ரெடிங் ஆன் தி அதர் ஸ்டேட்ஸ். ஸோ இப்போ பீகார், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், ஸோ இந்த மாதிரி ரீஜன்ஸ்ல நக்சல் spread aga aarambichathu. All the farmers resorted for guerrilla warfare technique, and they started attacking the government property,
அண்ட் இதை கண்ட்ரோல் பண்றதுக்காக கவர்மெண்ட் கிட்ட வேற வழி இல்ல, தே ஹேட் டு கோ ஃபார் போலீஸ். ஸோ இன் ஆர்டர் டு மெயின்டைன் லா அண்ட் ஆர்டர் கவர்மெண்ட் ரிசார்ட்டட் ஃபார் போலீஸ் ஆக்ஷன். லட்டி சார்ஜ் நடந்தது, ஓபன் ஃபயரிங் நடந்தது, அண்ட் ஈவன் ஃபியூ இம்ப்ளிகேஷன்ஸ் குட் பி சீன் இன் தி அட்ஜாயினிங் ஸ்டேட்ஸ் ஆஃப் சத்தீஸ்கர், பீகார் அண்ட் ஆல். ஸோ அகெயின் இந்த சிபிஐ மார்க்சிஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த சிபிஐ மார்க்சிஸ்ட் வந்து சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டான் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சாங்க, அண்ட் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் வேர் கண்டினியூங். அண்ட் இதுலயே நிறைய ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆந்திர பிரதேசில் நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, தே ஃபார்ம்டு தேர் ஓன் குரூப் அண்ட் ஈவன் தேர் ரெசார்ட்டட் ஃபார் வெப்பனரிஸ். அண்ட் இதில் நிறைய பேர் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, இந்த நக்சலிசமுக்காக சைனா ஹேஸ் ஃபண்டட், தே கேவ் மாரல் ஃபினான்ஷியல் ஆஸ் வெல் அஸ் இன்டெலக்சுவல் பேக்கிங் டு திஸ் நக்சலிசம் மூவ்மெண்ட். ஸோ சி, இட் இஸ் அன் ஒப்பீனியன் விச் இஸ் பிளேஸ்ட் பை மெனி. ஸோ இதனால நக்சலிசம் ஸ்ப்ரெட் இன் மெனி ஸ்டேட்ஸ், அண்ட் ஈவன் மெனி ரெவல்யூஷனரி ஜேர்னல்ஸ் வேர் பாட் அவுட், பப்ளிகேஷன்ஸ் வேர் பாட் அவுட். அண்ட் ரீசெண்டாக, அதாவது 2014 or 2015 ஐ திங்க் ஸோ, இந்த கம்யூனிஸ்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க வந்து திருப்பி மவோஸ் கூட சேர்ந்துட்டாங்க சரிங்களா. ஸோ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அண்ட் மவோஸ் இஸ் அ சிங்கிள் பார்ட்டி நவ். அண்ட் ரீசெண்டாக இந்த ஆர்கனைசேஷனை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கோம் சரிங்களா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அகெயின் நீங்கள் வந்து ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் கூட பேசலாம். ஸோ இப்போ நக்சலிசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் நாட் அப்சல்யூட் மவோயிசம், இது வந்து இந்தியன் சினாரியோவில் இருக்கிற ஒரு மவோயிசம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நக்சலிசம் வந்து இது வந்து ஒரு பெசன்ட் ரெவல்யூஷனை தான் நம்ம நக்சலிசம்னு சொல்ல முடியும், ஒரு லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம்னு சொல்லலாம் நக்சலிசம். ஸோ ரெண்டுமே ஃபார்ம் ஆஃப் கம்யூனலிசம் தான், பட் யூஆர் த ஒப்பீனியன் வேரிஸ். ஸோ நக்சலைட்ஸ் இப்போ என்ன சொல்றாங்க, தே வாண்ட் டு ஓவர் த்ரோ தி இந்தியன் கவர்மெண்ட் அப்படின்றாங்க, பிகாஸ் தே டூ நாட் ஹவ் ட்ரஸ்ட் ஆன் தி இந்தியன் கவர்மெண்ட் சரிங்களா. தே வாண்ட் டு ஓவர் த்ரோ தி இந்தியன் கவர்மெண்ட் அண்ட் இதுக்கு வந்து அவங்க ஆர்ம்டு ரெபிலியனாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பிகினிங்ல பார்க்கும்போது இந்த நக்சலிசம் மூவ்மெண்ட் வாஸ் நாட் சென்டர் அரவுண்ட் லைக் த்ரோவிங் தி ஸ்டேட் ஆர் இம்போசிங் அ நியூ டெமோக்ராட்டிக் ரெவல்யூஷன். ஒரு பீரியடாக இவால்வ் ஆனது தான், டிஃபரன்சஸ் கிரியேட் ஆனது தான் இப்போ இவ்வளோ ஒரு ப்ராப்ளமாக எமர்ஜ் ஆகி நிற்குது. ஃபைன், ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ ரிவோல்ட் ஆஃப் அ பெசன்ட் வர்க்கர்ஸ் ஆர் தி ட்ரைபல்ஸ் ஹூ ஆர் அகெயின்ஸ்ட் ஆப்ரேஷன். ஸோ ஒரு காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுக்கு பேஸ் பண்ணி இல்லை ஒரு எக்கனாமிக் கோஹர்ஷன் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்னஸுக்கு ஆளாகி அதுக்கு அகைன்ஸ்டா வந்தவங்க தான் இவங்க நக்சல் பீப்பிள். சோ இட் வாஸ் அகைன்ஸ்ட் இன்இக்வாலிட்டி, பாவர்ட்டி, லாக் ஆஃப் டெவலப்மெண்ட் அண்ட் சோஷியல் ஹைரார்கி சரிங்களா. சோ இதை பத்தி பேசணும்னா பேசிக்கினே போலாம். சோ ஐ ஹோப் திஸ் பேக்ரவுண்ட் இஸ் மோர் தென் எனஃப் ஃபார் யூ வித் ரெஸ்பெக்ட் டு நக்சலிசம் அண்ட் மாவோயிசம். அண்ட் ஆஸ் அ யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் யூ ஷுட் நோ அபவுட் தீஸ் ஐடியாலஜிஸ். அண்ட் இந்த மாதிரி டாபிக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூ ஷுட் நாட் கிரிட்டிசைஸ் எனி ஒன். ஸோ இப்போ நான் கிளாஸ் எடுக்கும்போது ஆர் இஃப் ஐ கிவ் மை லெக்சர், இட் இஸ் வெரி ஈஸி ஃபார் மீ டு இம்போஸ் தி ஐடியாலஜி ஆஃப் நக்சலிசம் அண்ட் மாவோயிசம். பட் ஹவ்வர் யூ ரைட்டிங் இன் தி பேப்பர், நீங்கள் வந்து ஒரு டிப்ளோமேட்டிக்காக யூஸ் பண்ணணும், புரியுதுங்களா. ஸோ ட்ரை டு பி அ டிப்ளோமேட், டோன்ட் ட்ரை டு இம்போஸ் தி ஐடியாலஜிஸ். நீங்கள் கம்யூனலிசம்க்கு ஃபேவர் பண்ணுங்க, யூ பி a right person, you be a left person, so it doesn't matter, but don't impose your ideologies in the paper, it will affect you a lot. Fine, so I hope the background is clear. Now coming to the article on a different trajectory. So first in the article enna solranga, in the Naxal Bari movement nadandhu 50 years aayidchu and many questions are raised whether again we can see a similar sort of incident now. And even enna solranga, independent India la vandu nariya per have experienced armed peasant movements, for example Telangana la nadandha movement, Tibaga movement Bengal la. So இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு பெசன் மூமெண்ட்ஸா, பட் ஹவர் திஸ் நக்சல் பாரி இன்சிடென்ட் இஸ் அ டிஃபரெண்ட் சினாரியோ அப்படின்றாங்க. அண்ட் இது எப்படி எமர்ஜ் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இட் வாஸ் இக்னைட்டட் பை அ ஸ்மால் குரூப் ஆஃப் பெங்கால் ரெவல்யூஷனரிஸ். ஸோ யாருன்னா கம்யூனிஸ்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்ட் ஹூ ஃபார்ம் இன் 1964 இனிஷியேட்டட் திஸ் ரெவல்யூஷன். அண்ட் அவங்க எதுக்கு பண்ணாங்கன்னா, பிகாஸ் தே ஃபெல்ட் டிப்ரைவ்ட், டிஸ் இல்யூஷன்ட், அதாவது டிப்ரைவ்ட் சரிங்களா, தே ஃபெல்ட் டிப்ரைவ்ட் பிகாஸ் ஆஃப் தி கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் தி சொசைட்டி. சோ ஒரு மெட்டீரியலிஸ்டிக் சொசைட்டில தே வர் ஃபீலிங் டிப்ரைவ். சோ அதுக்காக எடுத்துட்டு வந்தது தான் இந்த நக்சல் பாரி மூமெண்ட். அண்ட் ஈவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிபிஐஎம் வந்து வேர் ஸ்பிளிட்டட் ஃப்ரம் தி சிபிஐ அண்ட் இட் டர்ன் இன்டு எ ரெவல்யூஷனரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்றாங்க. சோ இது நம்ம ஏற்கனவே பேக்ரவுண்ட்ல பாத்துருக்கோம். அண்ட் என்ன சொல்றாங்கன்னா, தே ரிசீவ்ட் ஆல்மோஸ்ட் இன்ஸ்டன்ட் என்டோர்ஸ்மெண்ட் ஃப்ரம் தி சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி அண்டர் மாவோ. சோ அதான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், தேர் இஸ் அன் ஐடியாலஜி விச் இஸ் ப்ரிவேலிங் தட் த சைனீஸ் ஹேவ் ஹெல்ப்டு தி நக்சலிசம் டு அன் கிரேட்டர் எக்ஸ்டென்ட் அப்படின்ட்டு. அண்ட் ஈவன் என்ன சொல்றாங்கன்னா, சைனீஸ் கேம் டு இந்தியா அண்ட் தே ஈவன் விசிட்டட் அ ஃபியூ கேடர்ஸ் அண்ட் ஈவன் பெனிஃபிட்டட் திஸ்
சைனீஸ் கம்யூனிஸ்டிக் பார்ட்டி அண்ட் ஈவன் மெனி ஃப்ரம் இந்தியா வென் டு சைனா ஃபார் தி ட்ரைனிங் இதுக்காக சரிங்களா. அண்ட் என்ன சொல்றாங்கன்னா 1969 தான் இட் டுக் எ ஃபார்மல் ஷேப். ஏன்னா சாரு மஜ்மிதார் என்ற ஒரு பர்சனோட லீடர்ஷிப்ல இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிஸ்ட் ஆச்சா. அண்ட் இட் ஹேட் அ மெஸ்மெரிக் எஃபெக்ட். ஸோ ஒரு மெஸ்மெரிசம் மாதிரி எஃபெக்ட் எடுத்துட்டு வந்தது வேற ஆல் தி ரூரல் பாப்புலேஷன் அஸ் வெல் அஸ் செமி அர்பன் அண்ட் ஈவன் டு அன் எக்ஸ்டென்ட் அர்பன் எலமெண்ட்ஸ் இன் தி சொசைட்டி வேர் இன்ஃபுளுன்ஸ்ட் பை சாரு மஜ்மிதார் அண்ட் ஈவன் இட் ஸ்ப்ரெட் டு தி ஸ்டேட்ஸ் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் ஆந்திர பிரதேஷ் அண்ட் கேரளா. அண்ட் இந்த ஆத்தர் என்ன சொல்றாருன்னா த சைனீஸ் கம்யூனலிஸ்ட் வேர் வெரி கீன் தட் த நக்சல் பாரி மூவ்மெண்ட் ஷுட் ஆல்சோ ஃபாலோ தி சைனீஸ் மாடல் ஆஃப் ரெவல்யூஷன். ஸோ சைனீஸ் மாடல் ஆஃப் ரெவல்யூஷன் எப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தே வில் ரிலே ஆன் பெசன்ட்ரி. ஸோ ஃபார்மர்ஸ் மேலே தான் ரிலே பண்ணுவாங்க. அண்ட் வாட் தே டூ இஸ் தே ஃபர்ஸ்ட் create a base in the countryside and using the countryside they encircle and capture the city. So enna na first city capture panna matanga first in the rural population irukanga illaya. So I mean those who are deprived. So rural population na not all the rural population especially those who are deprived. So and the population first capture pannuvanga or attract pannuvanga then avangala attract panni they create a base and and the base vechi they try to penetrate the cities seringla. So idunala in the Marxist-Leninist movement, அதாவது இந்த CPI Marxist-Leninist, could be seen in rural and semi-urban areas. And even in the கட்சியில வந்து many urban recruits were there, அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. But however, it had many dominant ideologies and because of this dominant ideologies, it suffered a series of split, அப்படின்றாங்க. So series of split, now many leaders from Bengal and Andhra Pradesh have their own separate ideologies and on the separate ideologies are based on they had separate parties. But however, எவ்வளவுதான் splits இருந்தாலும் ideological motivation நால this Naxalism sustained. And even many revolutionary journals were printed in different languages forecasting their ideologies. So இதனால it sustained the through the years அப்படின்றாங்க. ஸோ பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் பற்றிலாம் பேசுகிறாங்க அதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோவா இம்பார்ட்டண்ட் இல்லை. பட் ஹவர் இந்த ஆர்டிகல் என்ன சொல்கிறாங்கன்னா சிபிஐ மாவோயிஸ்டை பேஸ் பண்ணி ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதோட ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சராக. ஸோ என்னென்னா அந்த ஆர்கனைசேஷனுக்கே ஒரு கமிட்டி இருக்கு. ஸோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கே ஒரு செப்பரேட் கமிட்டி இருக்கு. அண்ட் ஈவன் த சேம் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஹேஸ் அ மிலிட்டரி விங் அண்ட் ஈவன் ஒரு மிலிட்டரி கமிஷன் செப்பரேட்டா அலோகேட் பண்ணிருக்காங்களாம் சரிங்களா. அண்ட் கீ கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே ப்ராப்பரா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காங்க அண்ட் அவங்களுடைய டாமினன்ஸ் ஏரியால கரெக்டா பிளேஸ் பண்ணிருக்காங்க இவங்கள. ஸோ இதனால ஒரு ஒத்துமை ஒன்னு இருக்கு அப்படின்றாங்க இந்த பார்ட்டிக்குள்ள. அண்ட் ஈவன் இவங்க ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஹைரார்கியா இருக்கான். ஸோ ரீஜனல் பியூரோஸ் இருக்கான், அதுக்கப்புறம் ஜோனல் கமிட்டி, அப்புறம் ஏரியா கமிட்டின்னு இருக்கான். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வராங்க ஜோனல் கமிட்டி, இது தண்ட கர்ணியா ஸ்பெஷல் ஜோனல் கமிட்டின்னு இருக்கான், நார்த் தெலுங்கானா ஸ்பெஷல் ஜோனல் கமிட்டின்னு இருக்கான். ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவான கமிட்டிஸ் அப்படின்றாங்க. அண்ட் இந்த நக்சலிசம் பேஸ் பண்ணி நிறைய எஃபெக்ட் ஆன ஸ்டேட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிசா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆர்டிகல் கிளியராக சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா நக்சலிசம் ஆர் மாவோயிசம் இதோட வைலன்ஸ் எல்லாம் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா ஃபார்மர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ எங்கெங்கெல்லாம் ஃபார்மர்ஸோட கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கோ ஆர் எங்கெங்கெல்லாம் ஃபார்மர்ஸ் ரொம்ப டிப்ரைவ்டா இருக்காங்களோ அங்கதான் இந்த நக்சலிசம் அண்ட் மாவோயிசம் இஸ் ப்ரிவேலிங். அண்ட் இட் ஆல்சோ ட்ரைஸ் டு பிரிங்ஸ் இன் தி எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னா பஸ்தர், தாந்தேவாடா, சுக்மா, நாராயண்பூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இதெல்லாம் வந்து சத்தீஸ்கர்ல இருக்கிற ஏரியா சரிங்களா. அதே மாதிரி ஒடிசால பாத்தீங்கன்னா ஈவன் ஒடிசா இஸ் சப்ஜெக்டட் டு ஹெவி வைலன்ஸ் பிகாஸ் ஆஃப் நக்சலிசம். அண்ட் ஈவன் பீகார்ல கூட இருக்கு, ஈவன் இன் ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலுங்கானா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வாட் ஐ வாண்ட் யூ டு டூ இஸ் ஐ ஜஸ்ட் வாண்ட் யூ டு கான்சென்ட்ரேட் ஆன் தி ரெட் காரிடார். ஸோ யூடியூப் ஐ மீன் கூகுளுக்கு போங்க, டைப் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ரெட் காரிடார் அண்ட் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ரெட் காரிடார் அண்ட் தென் இன்டர்பிரேட் இட் வித் தி நக்சலிசம் சரிங்களா. அண்ட் ஈவன் என்ன சொல்றாங்கன்னா ஈவன் நக்சலிசம் இஸ் ப்ரிவேலிங் ஈவன் அட் அண்ட் ட்ரை ஜங்ஷன் ஆஃப் கேரளா, கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு அப்படின்னு இந்த ஆத்தர் கிளைம் பண்றாரு. ஸோ திஸ் மூவ்மெண்ட் லீடர்ஸ் ஆர் இன் கான்ஸ்டன்ட் சர்ச் ஆஃப் நியூ ஏரியாஸ் அண்ட் தே வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் தேர் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஆல்சோ தே வாண்ட் டு செக்யூர் ஃப்ரெஷ் ரெக்ரூட்ஸ். அண்ட் என்ன சொல்றாங்கன்னா மாவோயிஸ்டோட ஆக்ஷன்ஸ் அண்ட் தி ஸ்கேல் ஆஃப் வைலன்ஸ் ஹவ் பீன் ஸ்டெடிலி கம் டவுன் இன் தி ரீசென்ட் இயர்ஸ் அண்ட் இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிகாஸ் ஆஃப் தி பிரசன்ஸ் ஆஃப் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் தட் இஸ் சிஆர்பிஎஃப். நீங்க எக்ஸாம் எழுதியும் கிளியர் ஆகலாம், போஸ்டிங் கண்டிப்பா அங்கதான் கிடைக்கும் சரிங்களா. ஸோ அவங்க இந்த இஷ்யூவை சால்வ் பண்ணலன்னா கூட தே ஹாவ் பிரிவென்டட் நக்சலிசம் வித் ரெஸ்பெக்ட் டு தி அட்டாக்ஸ். ஸோ அட்டாக்ஸ் வராம பார்த்துருக்காங்க சரிங்களா. அண்ட் ஈவன் அவங்க இருந்து கூட தே ஹாவ் பீன் மெனி சிவியர் அட்டாக்ஸ் அண்ட் யூ குட் கம் அக்ராஸ் மெனி நியூஸ் ஆஃப் சிஆர்பிஎஃப் பர்சனல் பீயிங் டைட் இன் ஒன் ஆஃப் தோஸ் ரீஜன். ஸோ இப்போ ஒரு சில ரீஜன்ஸ்ல மாவோயிஸ்ட் என்ன திரும்ப ஃபீல் பண்றாங்க நம்ம இந்த சிஆர்பிஎஃப் பர்சனல் இல்ல போலீஸ் பர்சனல்ஸ்க்கு அகைன்ஸ்டா போயிட்டாலே நம்மளுக்கு வந்து விக்டரி கிடைச்ச மாதிரி அப்படின்றாங்க. So see, all have their standard operating procedures and even intelligence.
ஸோ நான் சிஆர்பிஎஃப்ல சொல்றேன் சரிங்களா. ஸோ இதை நம்ம ஓவர் கம் பண்ணாலே நம்மளுக்கு ஒரு பெரிய விக்டரி அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்களா நிறைய மாவோயிஸ்ட். அண்ட் இதுக்காகவே தே ஆர் ரெசார்ட்டிங் டு வைலன்ஸ், லைக் தே ஆர் கோயிங் இன் ஃபார் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் அண்ட் தே ஆர் ரெசார்ட்டிங் டு வெப்பனரிஸ் அண்ட் ஸோ ஆன். அண்ட் ஈவன் தே ஹாவ் அ குரிலா ஆர்மி வித் தெம் செல்ஃப் அண்ட் ஈவன் தே ஆர் வெல் ஆர்ம்ட் அண்ட் தே நோ ஹவு டு யூஸ் போத் தி ஆர்த்தடாக்ஸ் அஸ் வெல் அஸ் தி அன்ஆர்த்தடாக்ஸ் வெப்பன்ஸ். அண்ட் லிபரேட்டட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோன்ஸ் இருக்கு, நக்சலைட் ஹார்ட்லேண்ட் தான் லிபரேட்டட் ஜோன்ஸ் அப்படின்னு. ஸோ அவங்க ஸ்கில்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா அங்கே போய் பாருங்க அப்படின்ற ஒருத்தர். ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா ஈவன் மாவோயிஸ்ட் ஹாவ் அ சேஞ்ச் இன் தேர் ஐடியாலஜிஸ். ஸோ ஐடியாலஜிஸ் வந்து எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னா எந்த மூலியமா நம்ம ரிவல்யூஷன் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. ஸோ எங்கர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க, தே இன்வால்வ் நியூ டாக்டிக்ஸ் சரிங்களா. ஸோ தே பிரிங் இன் நியூ லீடர், தே டென் டு எம்ப்ளாய் மிலிட்ரி டெக்னிக்ஸ். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மாவோயிஸ்ட் ஆர் கோவிங் அவே ஃப்ரம் தி ட்ரெடிஷனல் லைன் அண்ட் தே ஆர் மூவிங் டுவர்ட்ஸ் அ நியூ பாத் விச் இஸ் வைலண்ட் அண்ட் திஸ் வில் பி அண்டர் அ நியூ லீடர்ஷிப் அண்ட் த ஆத்தர் கிளைம்ஸ் டு டேக் தி நேம் ஆஃப் மிஸ்டர் கணபதி. ஸோ ஹி ஹேப்பன்ஸ் டு பி ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் லீடர் இன் தி சிபிஐ மாவோயிஸ்ட் தான். ஸோ அவர் லீடர்ஷிப் எடுக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா இந்த ரீசன்ட் சேஞ்ச் இன் தி மாவோயிஸ்ட் அப்ரோச் அண்ட் லோ லெவல் ஆஃப் வைலன்ஸ் விச் இஸ் அவைலபிள் நவ், ஏன்னா பிகாஸ் ஆஃப் சிஆர்பிஎஃப் மச் ஹாஸ் பீன் கண்ட்ரோல்ட் பட் ஸ்டில் தே மே கம் அவுட் வித் நியூ டெக்னிக்ஸ் அப்படின்றாரு சிம்பிளா. ஸோ விச் ஹாஸ் அ கிரேட்டர் ட்ரெட் அண்ட் ஈவன் டிஃபரன்ஸ் ஆஃப் ஐடியாலஜிஸ் இஸ் ப்ரிவேலிங் அமாங் தெம் விச் மே லீட் தெம் டு அ மேஜர் டெரரிஸ்ட் குரூப் ஆர் ஆஸ் அ மேஜர் டெரரிஸ்ட் குரூப் இன் அதர் பார்ட்ஸ் ஆஃப் தி கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல்லாம் முடிச்சிடுறாரு. ஃபைன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன பேக்ரவுண்டும் இந்த ஆர்டிகல் ரெண்டுமே கம்பைல் பண்ணி ஒரு ஓன் ஐடியாலஜி எடுத்துட்டு வாங்க. எக்ஸ்பேண்ட் யுவர் நாலேஜ் வித் ரெஸ்பெக்ட் டு இட், ஏன்னா இன்டர்னல் செக்யூரிட்டியில் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் அண்ட் இந்த வருஷம் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் பெசன்ஸ் அண்ட் திபாகா மூமெண்ட் வந்து நீங்கள் ஹிஸ்டாரிக்கல் டைமென்ஷன்ஸில் பாருங்க, ஸோ தட் இட் கேன் பி ஆஸ்க்ட் இன் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் சரிங்களா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அகைன் இந்த ஆர்டிகலோட கிரக்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் 50 இயர்ஸ் ஆச்சு சரிங்களா. ஸோ நக்சல் பாரி மூமெண்ட் நடந்து 50 இயர்ஸ் ஆச்சு அண்ட் நக்சலிசம்க்கும் மாவோயிசம்க்கும் உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் சைனீஸ் ஹெல்பிங் சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி சரிங்களா. அண்ட் ஈவன் நக்சலிசம் ஸ்ப்ரெடிங் அவுட் டு டிஃப்ரெண்ட் ஏரியாஸ் அண்ட் இதை கர்வ் பண்றதுக்காக கவர்மெண்ட் எடுத்த ஸ்டெப், தே ஆர் டர்னிங் இன் டு வைலண்ட் அண்ட் அவங்களுடைய ஆர்கனைசேஷன் செட்டப். ஸோ எந்த அளவுக்கு அவங்களுடைய ஆர்கனைசேஷன் செட்டப் இருக்குன்னு பாருங்களேன். தே ஹாவ் செப்பரேட் கமிட்டிஸ், தே ஹாவ் மிலிட்டரி பவர் வித் தெம் செல்ஃப், தே ஆர் வெப்பனைஸ்ட், தே ஹாவ் டெக்னாலஜி. ஸோ ஈவன் அவங்களை வந்து நம்ம குறைவா எடை போட்டுற முடியாது சரிங்களா. அண்ட் ஒன் குட் ஆல்சோ சென்ஸ் தட் தர் இஸ் அ சேஞ்ச் இன் தி ஐடியாலஜி. ஸோ ஃபர்ஸ்ட் நடந்த ரெவல்யூஷன் வந்து லேண்ட் லார்ட்ஸ்க்கு அகைன்ஸ்டா இருந்தது, ஆனா இப்போ நடக்கிற ரெவல்யூஷன் வந்து கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா இருக்கு. சோ எந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாம் இந்த ஆர்டிகல்ல இருந்து. அண்ட் ஈவன் நக்சலிசம் எங்க ப்ரிவேல் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியணும், ரெட் காரிடார்னா என்னன்னு உங்களுக்கு பார்க்க சொல்லிருக்கேன் சரிங்களா. அண்ட் மாவோயிஸ்ட் ஐடியாலஜிஸ் நான் உங்களுக்கு சொல்லிருக்கேன். சோ ரூரல் பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க, ரூரல் பேக்ரவுண்ட்ல இருந்து தே டென்ட் டு மேனிபுலேட் தி டிப்ரைவ்ட் ஃபார்மர்ஸ் அண்ட் அங்க இருந்து தே ட்ரை டு கம் டு சிட்டி. சோ இதுதான் அவங்களுடைய அப்ரோச். சோ இத நீங்க பாருங்க. அண்ட் வயலன்ஸ் ஹேவ் ரிடியூஸ்ட் நவ் பட் However, it may turn into an another terrorist organization. Yana, they have all. So, wait and watch. Play பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது சரிங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக்டர்ஸை பாருங்க சரிங்களா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, விச் குட் பி வெரி இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் கமெண்ட் பாக்ஸில் இருந்ததுன்னா ஒன் குட் ஆல்சோ கெட் அண்ட் ஹோலிஸ்டிக் பிக்சர் அபவுட் இட். ஃபைன். ஸோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆர்டிகலோட இந்த வீடியோவை நான் ஸ்டாப் பண்றேன். அண்ட் ஹவர் இஃப் டைம் பெர்மிட்ஸ் ஐ வில் ட்ரை டு டேக் அதர் ஆர்டிகல்ஸ் இன் அ செப்பரேட் வீடியோ. ஃபைன். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இஃப் யூ ஃபைண்ட் மை வீடியோ ஹெல்ப்ஃபுல் ப்ளீஸ் ஹிட் தி லைக் பட்டன், சப்ஸ்கிரைப் மை சேனல், ஆல்சோ ஷேர் மை வீடியோ வித் யோர் ஃப்ரெண்ட் ஸோ தட் ஈவன் தே குட் பெனிஃபிட் அவுட் ஆஃப் இட் அண்ட் மீ டு அன் எக்ஸ்டென்ட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.